விரால் பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சுன்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். போய் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி ஏறி போய் கிடந்தது. பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏரிகளும் ரொம்பிடுச்சு. இருந்தாலும் முயற்சியை விடாமல் ரெட்ரீவ் பண்ணிட்டு இருக்கும்போது அடித்தது பாருங்கள், ஒரு 1/2 கிலோக்கு மேலே ஒரு மீன். அதை எடுக்க நான் படாத கஷ்டப்பட்டேன். தண்ணிக்கு நடுவில் சிங்கிளாக இருக்கும்போது மீனை வந்து கட்டுறது ரொம்ப கடினம். அதுக்கேற்ற ஒரு எக்யூப்மெண்ட்டை ரீசெண்டாக வாங்க போகிறேன், அதையும் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் போகும்போது ஒரு பெரிய மீனை அடித்தது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இருந்தாலும் இருட்டுற வரைக்கும் பிடிப்போம்ன்ட்டு பார்த்தா ஒரு குட்டி மீன், ஒரு ரொம்ப சின்ன சைஸ் மீன். சரி, அதை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி விராலை பற்றி எப்படி மீன் பிடிக்கணும், எந்த ஃப்ராக் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள்.